ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பாரதி பார்வை. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அண்ட் டுடே நம்ம சேனலில் மந்த்லி கிராசரி ஐட்டம்ஸை எப்படி நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் எப்படி ஆயிலை ஸ்டோர் பண்ணி வைக்கிறேங்கிறத பார்க்கலாம். இது ஒரு பியூரான கடலை எண்ணெய். இது எங்கள் ஊர்லேருந்தே நான் வாங்கிட்டு வந்துடுவேன். அண்ட் இதோட கெப்பாசிட்டி 5 லிட்டர். இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா எனக்கு 3லேருந்து 4 மாதத்து வரைக்கும் வரும். அண்ட் இந்த ஒரு ஆயில் மட்டும் நான் யூஸ் பண்ணுறதில்ல, கூடவே நல்லெண்ணெயும் தான் யூஸ் பண்ணுவேன். இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பல்காக வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு மாதம் செலவு அதிகமாகிறது தெரியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி நான் வாங்கி வச்சுக்கிறது. அண்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா 2 லிட்டர் தூக்கு வச்சுருக்கேன். ஸோ அதில் கொஞ்சம் மாற்றி வச்சுருக்கேன். ஸோ ஃபுல்லாக அப்படியே யூஸ் பண்ண முடியாது இல்லையா, அதனால் இந்த மாதிரி மாற்றி வச்சுருக்கேன். அதே மாதிரி கடையிலேருந்து செக்கெண்ணெய் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அதை 2-3 நாளைக்கு வெயிலில் எடுத்து வைக்கணும். அப்போ எண்ணெய் நல்லா இருக்கும். அதேமாரி இந்த ஆயில் டிஸ்பென்சர் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். சமைக்கும் போது இந்த எண்ணெய் தான் எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். அடுத்ததாக நான் பருப்பெல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணுறேங்கிறத பார்க்கலாம். இந்த 2 கண்டெய்னர்லுமே பருப்பு தான் நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இந்த பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிக்கலாம். ஊர்லேருந்து வரும்போதே நான் இதை வாங்கிட்டு வந்துடுவேன். அங்கே பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு நல்லா இருக்கும். இந்த கண்டெய்னர் 2 kg வரைக்கும் பிடிக்கும். எனக்கு இது 2 month வரைக்குமே நல்லா வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா பேலன்ஸ் வந்து ஒரு பக்கெட்டில் எடுத்து வச்சுருவேன். அடுத்ததாக துவரம்பருப்பு ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நான் ரேஷன் கடையில் வாங்கிட்டு வர துவரம்பருப்பு தான். வாங்கிட்டு வந்ததுமே வெயிலில் நல்லா காய வச்சுடுவேன். காய வச்ச பிறகு தான் கண்டெய்னரில் எப்போவுமே ஃபில் பண்ணி வைப்பேன். பூச்சி பிடிக்காமல் இருக்கும். அடுத்து துவரம்பருப்பு பார்த்திங்கன்னா 1 month வரைக்குமே நான் அதை யூஸ் பண்ணிப்பேன். அடுத்து உளுத்தம்பருப்பு பார்த்திங்கன்னா 2 month வரைக்குமே எனக்கு வரும். அடுத்ததாக ஹோம்மேட் மசாலா எல்லாமே எப்படி ஸ்டோர் பண்ணுறேங்கிறத பார்க்கலாம். இது எல்லாமே வீட்டில் செஞ்சது தான். ஃபஸ்ட்டு தனியாத்தூள் ஃபில் பண்ணுறேன். இது வீட்லேயே நானே ரெடி பண்ணது தாங்க. ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணது. நமக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்து ஃபில் பண்ணிக்கிட்டால் போதும். அதிகமாக கண்டெய்னரில் ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்காது. எனக்கு 1 monthக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நான் இந்த மாதிரி ஃபில் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். அடுத்தது கொழும்பு மிளகாய் தூள். இதுவும் நானே ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணது. எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பாட்டி தான் மெஷர்மெண்ட் பண்ணி கொடுத்தாங்க. அண்டு பார்த்திங்கன்னா இந்த செலவு சாமானை எல்லாமே அவங்க வெறுமனே உள்ளங்கையில் வச்சு அளவு பண்ணி கொடுத்தது. மிளகாய் தூள் நான் 1/2 kg மட்டும்தான் அரைச்சி வச்சுருக்கேன். இதுவே எனக்கு 6 மாதத்துக்கு மேலே வரைக்குமே வரும். அப்புறம் பாட்டி எப்படி கையிலே மெஷர்மெண்ட் பண்ணாங்கிறத வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன். அதை கண்டிப்பாக வீடியோவாக அப்லோட் பண்ணுவேன். அடுத்தது மை ஃபேவரட்டான மசாலா கறி மசாலா. இது ஊர்லேருந்து அத்தை செஞ்சு கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குமே. நான்வெஜ் செஞ்சோம் அப்படின்னா இந்த மசாலா தான் நான் யூஸ் பண்ணிப்பேன். இதெல்லாம் மூடி போட்டு வச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இது ஒரு ஸ்டிக்கர். இந்த ஸ்டிக்கர் பார்த்திங்க அப்படின்னா அமேசானில் பில் வரும் இல்லையா, அந்த பில்லில் கொஞ்சம் பேலன்ஸ்டாக இருக்கிறது இந்த ஸ்டிக்கர் எடுத்து தான் நான் இந்தமாரி ஒட்டிப்பேன். இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே நான் தமிழில் தான் எழுதி வைப்பேன். ஏன்னா அம்மா வேறு யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியணும் இல்லையா, கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கணும் இல்லையா. ஸோ அதனால் இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிறேன். அடுத்தது இதெல்லாம் ஸ்பைசஸ் ஐட்டம். இது பார்த்திங்கன்னா ரசப்பொடி, இட்லி பொடி, சீரகப்பொடி, பிரியாணி மசாலா, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இந்தமாரி குட்டி குட்டி டப்பாவில் தான் நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஸோ அவ்வளோதான். இதெல்லாம் அப்படியே எடுத்து செல்ஃபில் வச்சிடலாம். அடுப்புக்கு லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா மேலே ஒரு குட்டி செல்ஃப் இருக்கும். அதில் தான் நான் இது எல்லாமே எடுத்து வைக்க போகிறேன். அண்ட் கீழே பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளாஸ்க் பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸில் தான் நான் இந்த மேலே கண்டெய்னரெல்லாம் எடுத்து வைக்கிறேன். ஒரே ஈவனாக வச்சோம் அப்படின்னா நம்ம மசாலா என்னென்ன இருக்குதுங்கிறது தெரியாது இல்லையா. அதனால் இந்தமாரி ஒரு சின்ன ஸ்டெப் ரேக்காக அதை யூஸ் பண்ணிக்கிட்டால் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பார்க்குறதுக்கு நீட்டாகவும் அழகாகவும் இருக்கும். அடுத்தது என்னோடய ஃபேவரட்டான 3 tier ரேக் தாங்க. இது நானே வீட்டில் பண்ணினது. இது ஸ்டவ்வுக்கு ரைட் சைடில் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். திங்ஸ் அதிகமாக எதுவுமே வைக்க முடியாதனால ஸ்டீல் ரேக் வாங்கியிருக்கேன். இப்போ இது வேறு ஒரு பிளேஸ்க்கு மாற்றி வைக்கலான் இருக்கேன். அண்ட் இது பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இப்படி தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஓகே, இப்போது இது பார்த்திங்கன்னா இதை தூக்கி எடுத்து போட மனசு இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா செல்ஃப்லேயே நான் இதை யூஸ் பண்ணிக்கலான்ட்டு பார்த்தேன். கரெக்டாக இருந்துச்சு. அண்ட் இது மேலே போட்டிருக்கிற ஷீட் பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி ஓப்பன் ஷெல்ஃப் ஆர்கனைசேஷன் வீடியோவில் நான் அது போட்டிருப்பேன். எப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்கள்.
செல்ஃபு கீழே இருக்கிற ஷீட்டும் அந்த ரேக் ஷீட்டு எல்லாமே ஒன்று தான். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது. கரெக்டாக அந்த செல்ஃபுக்கு ஃபிட் ஆகிடுச்சு. நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஓகே, இப்போ அந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் வச்சிடலாம். நம்மளோட கிச்சனுக்கு நம்ம தாங்க குயின். ஸோ நம்ம கிச்சனை எவ்வளோ அழகுபடுத்தி பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு அழகுபடுத்தி பாருங்கள். நான் என்னோட கிச்சனை இன்னும் அழகுபடுத்தி பார்க்கணுன்னு நினைப்பேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இதே போல் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை தமிழ் போல் வளர்வோம். நன்றி, வணக்கம்.